channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா டிஷ்வாஷரோட ரிவ்யூ பத்தி தான் பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் நீங்க டிஷ்வாஷர் வாங்க போறீங்கன்னா ஒரு 4 விஷயம் வந்து செக் பண்ணிக்கணும். என்னென்ன விஷயம்னா ஃபர்ஸ்ட் உங்களோட டிஷ்வாஷருக்கு தேவையான வாட்டர்ல வந்து சால்ட் கண்டென்ட் எவ்வளவு இருக்கு அப்படின்றத நீங்க வந்து செக் பண்ணிக்கணும். சப்போஸ் வந்து அதோட டிடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டிடிஎஸ் லெவல் அதிகமாக இருந்ததுன்னா நீங்க இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் போடுற மாதிரி வரும். ஸோ அதனால அதெல்லாம் நீங்கள் உங்களோட ஷோரூமில் செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்ததும் நான் வந்து எல்ஜி வாங்க போகிறேன்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணேன். ஆனால் வந்து நிறைய பிராண்ட் இருக்குது. அதில் வந்து நம்ம எல்ஜி தான் வாங்க போகிறோமா அப்படின்றது, அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பிராண்ட் வாங்க போகிறீங்கன்றது டெசிஷன் எடுக்கணும். பாஸ் இருக்குது, ஃபேபர் இருக்குது, ஸோ நிறைய இருக்குது. ஸோ அதில் நீங்கள் என்ன வாங்க போகிறீங்கன்றதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ அங்கே ஷோரூம் விசிட் பண்ணுங்கள். ஸோ ஒரு ஷோரூம் இல்லை, 2-3 ஷோரூம் விசிட் பண்ணால் கூட ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நம்ம இது வந்து ஒரு மினிமம் வந்து 5 இயர்ஸ்க்கு மேலேயாவது நம்ம இது யூஸ் பண்ணுவோம். எப்படி நம்ம வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் டிஷ்வாஷரும். ஸோ நம்ம எப்படி துணிகளுக்கு வந்து வாஷிங்க்கு யூஸ் பண்ணுமோ அது மாதிரி இது வந்து பாத்திரங்களை வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். அப்போ மினிமம் நமக்கு வந்து லைஃப், அதாவது 5 இயர்ஸ்க்கு மேலேயாவது இந்த லைஃப் இருக்கணும். அதுக்காண்டி நாங்கள் என்ன பண்ணோன்னா ஐஎஃப்பி செக் பண்ணோம், பாஸ் செக் பண்ணோம், ப்ளஸ் சாம்சங்கும் செக் பண்ணோம். ஸோ இந்த ஷோரூம் எல்லாமே நாங்கள் விசிட் பண்ணி பார்த்தோம். ஸோ நிறைய அதில் உள்ள ஆப்ஷன்ஸை விட இந்த எல்ஜியில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது. ஸோ அதனால நான் வந்து ப்ரிஃபர் பண்ணது எல்ஜி தான் ப்ரிஃபர் பண்ணோம். இன்னொன்று வந்து நம்ம ஷோரூம் போகையிலே வந்து அவங்க வந்து ஃபஸ்ட்டு டிடிஎஸ் லெவல் பற்றியே எங்களுக்கு சொல்லலை. நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். பார்த்ததுக்கு அப்புறமா வந்து நாங்கள் புக் பண்ணிட்டோம். புக் பண்ணதுக்கப்புறம் டிடிஎஸ் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பர்சன் வந்தார். எங்களுக்கு வந்து நாங்கள் ஷோரூம் போகையில் அவங்க வந்து ஒரு வாட்டர் கண்டென்ட் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. நான் பாட்டிலே எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ அப்போ செக் பண்ணையில் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஓகே இது வந்து சாஃப்ட்னர் தேவையில்லை, நீங்கள் வந்து இதை போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சது எங்களுக்கு வந்து ரன்னிங் வாட்டரில் செக் பண்ணணுமாமா. ஸோ அதனால திரும்ப வந்து ஒரு இன்ஜினியர் மாதிரி அதுக்கான டெஸ்டிங் பர்சன் வந்து ஒரு நாள் வந்தார். பர்சன் செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து சொல்கிற, அதாவது 800க்கு மேலே இருந்தது, எங்களுக்கு 1000 சம்திங் இருந்தது, 1100 சம்திங் இருந்தது எங்கள் ஏரியாவுக்கு. ஸோ அதனால நீங்கள் கண்டிப்பாக வந்து சாஃப்ட்னர் போட்டே ஆகணும். இல்லைன்னா வந்து என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் சாஃப்ட்னர் போடாமல் யூஸ் பண்ணுறீங்கன்னா இது ஃபுல்லாமே வந்து வாட்டரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி தான் நமக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா வாஷ் பண்ணுது. இந்த ஹோல்ஸ் வழியாக தான் வந்து வாட்டர் ஸ்ப்ரிங்கிள் ஆகும். கொஞ்சம் நாள் ஆக இந்த சால்ட் கண்டென்ட் வந்து இந்த ஹோல்ஸை வந்து என்ன பண்ணிடணும், அடைச்சிருமாமா. ஸோ அடைச்சிட்டா வந்து நமக்கு வாட்டர் சப்ளை ஒழுங்காக வராது, ப்ளஸ் வாஷும் வந்து நல்லா வராது. அதே மாதிரி மெஷினும் வந்து சீக்கிரமே டேமேஜ் ஆயிடும். ஸோ எனக்கு வந்து எல்ஜியில் பிடிச்சதே இந்த வந்து கீழே இருக்கிறதுல வந்து 4 விங்ஸ், ஆனால் மித்ததில் வந்து 2 விங் தான் இருக்குது. ஸோ இந்த எல்ஜியை பொறுத்த மட்டும் 4 விங்ஸ் இருக்குது. ஸோ இது ஒரு ப்ளஸ்ஸு. ப்ளஸ் டோர்லேயுமே வந்து உங்களுக்கு இந்த 4 நாப் கொடுத்துருக்காங்க. ஸோ வாட்டர் சப்ளை வரக்கூடிய 4 நாப் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று ஸ்டீம், அதாவது உங்களோட பாத்திரத்தில் வந்து ஸ்டீம், அதாவது ஆவி இது பண்ண அது வந்து எக்ஸ்ட்ரா ட்ரை பண்ணி கொடுக்குற மாதிரி, அதாவது ஸ்டீம் வந்து வெறும் ஹாட் வாட்டர் மட்டும் இல்லாமல் ஸ்டீமோட வந்து உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணும். ஸோ ப்ளஸ் வேறு என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குன்னா அதில். ஸோ இப்போ உள்ள ஓவர் வியூ என்னென்னா, இது வந்து மேல் ரேக்கு. ஸோ இதில் வந்து இதை வந்து ஓப்பனும் பண்ணிக்கலாம். இதில் வந்து பிளேட்ஸு, குட்டி பிளேட்ஸு அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதில் டம்ளர்ஸு. ஸோ இதை வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம். வேணும்னா ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம். இதை வந்து வேணான்னா ஃபோல்டு பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதை வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஸோ இதையும் வந்து வேணும்னா ஓப்பனில் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாம். இங்கே வந்து ஒரு ஃபேன் இருக்கும். இந்த ஃபேன் வழியாக தான் வந்து மேலே இருக்க பாத்திரங்களுக்கு வந்து வாட்டர் ஸ்ப்ரிங்கிள் ஆகும். ப்ளஸ் கீழே இருக்கிறதுக்கு வந்து இந்த 4 விங் மூலமாக வந்து நமக்கு வந்து ஸ்ப்ரே ஆகும். ஸோ இந்த இது எப்படின்னா ஓவராக நம்ம எடுத்துக்கலாம், அதாவது எடுத்துக்கலாம். ஆனால் மேலே இருக்கிற ரேக்கை வந்து என்ன பண்ண முடியாதுன்னா எடுக்க முடியாது. ப்ளஸ் இதில் வந்து 3 பொருள் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒன்று ரின்சைடு, ஒன்று பவுடரு, இன்னொன்று சால்ட்டு. பவுடர் அல்லது டேப்லெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே தான் வந்து சால்ட் ஃபில் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கையில் ஒரு 1.5 லிட்டர் தண்ணியும் 1 லிட்டர் தண்ணியும் அவ்வளவு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து 1 கிலோ சால்ட்டு
வந்து உள்ளே ரீஃபில் பண்ணணும். ஸோ உள்ளே பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து சால்ட்டு வந்து கம்மியாக தான் இப்போதைக்கு செல்லுது. ஏன்னா நாங்கள் சாஃப்ட்னர் போட்டிருக்கனால எங்களுக்கு அவ்வளோ சால்ட் எடுத்துக்கிறதில்ல. அவங்க சாஃப்ட்னர் போட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா சால்ட் யூஸ் பண்ணுன்ற அவசியம் இல்லை, ஏன்னா உங்களுக்கு வாட்டரே வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் சாஃப்ட்னர் பண்ணி தான் வருது, அதனால சால்ட் தேவையில்லை. நாங்கள் இருந்தாலுமே மெஷினுக்கு வந்து நீங்கள் வந்து சால்ட் போடுறது நல்லது. ப்ளஸ் இந்த இடத்துல இருக்கக்கூடியது என்னென்னா, ஏதாவது வந்து நீங்கள் வேஸ்ட் ஏதாவது தெரியாமல் உள்ளே போட்டிங்கன்னா அது வந்து இங்கே கலெக்ட் ஆகிக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து என்ன ஆகிடும்னா கலெக்ட் ஆகிக்கிறோம். ஸோ நீங்கள் இதை ரிமூவ் பண்ணி இந்த இடத்துல இருக்கிறதுல கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்து நான் என் வீட்டில் நான் வாங்கினதுலேருந்தே இதை நான் க்ளீனே பண்ணலை. ஸோ க்ளீன் பண்ணலை. ஆனால் நான் வந்து உள்ளே போடையிலே வந்து எப்பயுமே வந்து ஒரு டைம் வந்து வாஷ் பண்ணிட்டு தான் வந்து நான் உள்ளே வைப்பேன். பாத்திரங்களை உள்ளே வைக்கல, நம்ம ஒன் டைம் வாஷ் பண்ணிட்டு வச்சா அது வந்து எந்த ஒரு இது வேஸ்ட்டுமே வந்து உள்ளே போகாது. அப்படியே போனாலுமே இந்த இடத்துல ஸ்டோர் ஆகும். நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ளஸ் இந்த இடம் என்னடானா பவுடர் போடுறது, அதுலேயே வந்து அளவு இருக்குது. அதாவது 15, 25 உங்களுக்கு பாத்திரங்களுக்கு தகுந்த அளவுக்கு இந்த 25 அளவோ இல்லை 15 அளவோ வச்சா போதும். ஸோ அதுக்கு மேலே வைக்கணும்னு அவசியம் இல்லை. ப்ளஸ் இந்த பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு இப்படி லாக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சவுண்டு வந்ததில் அப்போ லாக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணணும். ஸோ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். லாக் ஆகிடுச்சு. இப்போ ப்ரெஸ் பண்ணணும். ஓகே, அடுத்து இது வந்து ரின் சைடு. ஸோ ரின் சைடுனால் வந்து நம்மளோட பாத்திரங்களில் எந்த ஒரு திட்டும் இல்லாமல், அதாவது நம்ம வாஷ் பண்ணையிலே வந்து ஒயிட்டாக திட்டு வரும். ஸோ அதுக்கு வந்து இங்கே மேக்ஸ்ன்னு இருக்குல்ல, இந்த லெவல் வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கிட்டால் போதும். ஸோ இதுவுமே வீக்லி ஒன்ஸ் வந்து ஃபில் பண்ண சொல்கிறாங்க. நான் வந்து டெய்லி ஒரு வாஷ்க்கு மேக்ஸ் நான் வச்சுருவேன். அதாவது நம்மக்கிட்ட இருக்க எப்போ நான் வந்து 2 நாளைக்கு ஒருக்கா தான் வாஷ் பண்ணுவேன். அது டெய்லி என்னோடய டிஷ்வாஷர் நான் ஓட்ட மாட்டேன். ஸோ சப்போஸ் வந்து நிறைய பாத்திரம் சேர்ந்தேன்னா நேற்று தான் வாஷ் பண்ணியிருக்கேன்னா அடுத்த நாள் வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்து நான் 2 நாளைக்கு ஒருக்கா வாஷ் பண்ணாவே எனக்கு போதுமானது. அதுக்கப்புறம் இதில் ஒரு ப்ளஸ் ஃபியூச்சர் என்ன இருக்குன்னா, இந்த திங்க்ன்ற ஆப், அதாவது இந்த திங்க்ன்ற ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த திங்க் ஆப் மூலமாக நீங்கள் வந்து உங்களோட டிஷ்வாஷர் அதே மாதிரி எல்ஜி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா அந்த ஆப் மூலமாகவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஆப்ஷன்ஸ்லாம் என்னென்னன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பவர், இதுதான் வந்து பவர் ஆன் பண்ணுறது. நான் எப்போயுமே டர்போ யூஸ் பண்ணுறேன்னால அந்த சைக்கிள் நான் வந்து எல்ஜி அந்த பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணதுமே அந்த என்னென்ன நான் யூஸ் பண்ணுவேனே அதுக்கான டைமிங் வந்துடுது. ஏன்னா நம்ம ஒன்ஸ் ரெகுலர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கனால அந்த டைமிங்கே வந்துடும் நமக்கு. இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஷோரூமில் வந்து சஜஸ்ட் பண்ணது வந்து ஆட்டோ மோட் தான். அதாவது இது ஆட்டோன்றது என்னென்னா அதுவே வந்து பாத்திரத்தை சென்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது என்னென்ன மாதிரியான பாத்திரம் வச்சுருக்காங்கன்னா அதுவே வந்து எப்படி வந்து வாஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுவே எடுத்துக்கிறோம். அதோட ப்ரோக்ராமை அதுவே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கடுத்து இன்டென்ஸ்ன்றது ரொம்ப, அதாவது பாத்திரங்கள் வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு இன்டென்சிவ் வந்து யூஸ் பண்ணுவோம். இன்னொன்று இதே லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா மெஷின் க்ளீன், அதாவது இந்த மெஷினை வந்து க்ளீன் பண்ணுறது. எப்படி வந்து நமக்கு வாஷிங் மிஷினுக்கு டர்போ க்ளீன் இருக்கோ அதே மாதிரி இதுக்கு மெஷின் க்ளீன், அதாவது மெஷினை க்ளீன் பண்ணுறது. அடுத்தது டெலிகேட். ஸோ டெலிகேட்னால் வந்து பாத்திரங்கள் வந்து, அதாவது வெறும் இந்த கிளாஸ் பாத்திரங்கள் ரொம்ப வந்து காம்ப்ளிகேட்டான கிளாஸு செராமிக் அந்த மாதிரி மட்டும் வைக்கிறீங்கன்னா டெலிகேட் யூஸ் பண்ணும். அடுத்தது ரெஃப்ரெஷ்னால் ரொம்ப பாத்திரங்களை வந்து நீங்கள் வந்து ஸ்டாக்கில் மேலே வச்சுருக்கீங்க, அதை வந்து வெறும் அலசி மட்டும் கொடுத்தா போதுன்னா அது ரெஃப்ரெஷ். ஈகோ வந்து என்னதுன்னா, நீங்கள் ஈகோ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எலக்ட்ரிசிட்டியோட கன்சப்ஷன் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஆனால் டைமிங் அதிகமாக எடுத்துக்கிறோம். பவர் சப்ளை அதிகம், அதாவது பவர் சப்ளை கம்மியாக இருக்கும். ரொம்ப கம்மியான எலக்ட்ரிசிட்டியில் நல்லா வாஷ் பண்ணி கொடுக்கும். எக்ஸ்ப்ரெஸ், அதாவது டர்போன்றது எக்ஸ்ப்ரெஸ் கிளீனர். எங்களுக்கு வந்து டெமோவுக்கு வந்த பர்சன் வந்து ஆட்டோ தான் யூஸ் பண்ண சொன்னார். ஆனால் நான் ஃபஸ்ட்லேருந்தே ஆட்டோ வந்து ஒரு 2 டைம் யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ப்ரெஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே நல்ல ரிசல்ட் இருக்குது. டர்போ யூஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப எவ்வளோ கஷ்டமான ஹார்ட் ஸ்ட்ரைனாக இருந்தாலும் நல்லா ஸ்பீடாக வாஷ் பண்ணி கொடுத்தது. இப்போ நீங்கள் டர்போ மட்டும் வச்சிங்கன்னா, இப்போ எக்ஸ்ட்ரா ட்ரை எடுத்துடுறேன், டர்போ மட்டும் வச்சிங்கன்னா 1 ஹவர் கரெக்டாக 1 ஹவரில் முடிக்கும். ப்ளஸ்
நான் என்ன வச்சுக்கிருவேன்னா எனக்கு ட்ரை பண்ணி அதாவது அது வாஷ் பண்ணி வரையிலே வந்து ட்ரை பண்ணி வந்துடும். ஆனால் நான் வந்து எக்ஸ்ட்ரா ட்ரை வச்சுக்கிறேன். அப்போ இன்னுமே நல்ல ட்ரையாக கிடைக்கும். அடுத்தது டெம்பரேச்சர் வந்து ஹை டெம்பரேச்சர் வைக்கிறேன். ஏற்கனவே 70 டிகிரிக்கு வந்து வாட்டர் வந்து இருக்கும். ப்ளஸ் எனக்கு ஹை டெம்பரேச்சர் வச்சுட்டேன்னா 90 ப்ளஸ்க்கு வந்துடும். அதாவது 90 டிகிரியில் வாட்டர் வந்து அந்த ஹாட் வாட்டரில் தான் க்ளீன் பண்ணும். அப்போ இன்னுமே வந்து எனக்கு பாத்திரங்கள் வந்து நல்ல ஹைஜீனாக நல்ல எந்த ஸ்ட்ரெயின் இருந்தாலும் நல்ல ஃபோர்ஸாக ஒரு ஹாட் வாட்டரில் அடிக்கல நல்லாவே எனக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதனால் ஹை டெம்பரேச்சர் யூஸ் பண்ணிக்குவேன். ப்ளஸ் ஸ்டீம் யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ இந்த 3 ஆப்ஷன். ஸ்டீம் வச்சதுக்கப்புறம் 2 ஹவர்ஸ் மொத்தமாக வந்து என்னோட ஹோல் ப்ராசஸும் சேர்த்து 2 ஹவர்ஸ் வந்துடும். அடுத்தது வந்து இந்த சைடு பார்த்தோன்னா டவுன்லோட் சைக்கிள்னால் என்னதுன்னா, இப்போ எனக்கு ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது அப்டேட் வருதுன்னா நான் ஆப் மூலமாக இந்த இடத்த கிளிக் பண்ணிவிட்டு நான் அந்த ப்ரோக்ராமை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அதிகமாக வேறு ஏதாவது ப்ரோக்ராம் வந்ததுன்னா, அதாவது ப்ரோக்ராம் செட் பண்ணுறதுக்காக புதுசாக ஏதாவது ப்ரோக்ராம் கொண்டு வராங்கன்னா அந்த ப்ரோக்ராம் வந்து நான் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா என்னோடய ஆப் மூலமாக டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது இந்த சால்ட், இந்த சன் மாதிரி இருக்குல்ல, இந்த சன் மாதிரி இருக்கிறது வந்து என்னென்னா ரின் சைடு வந்து காலியான இன்டிமேட் பண்ணும். இந்த வைஃபை இது வந்து வைஃபையோட கனெக்ட் பண்ணிக்கலாம். இது சால்ட் கண்டென்ட் வந்து கம்மியான இதில் காட்டும். ஸோ ஹாஃப் லோடுன்றது என்னென்னா, நான் இப்போ வந்து ஹாஃப் லோட் ப்ரெஸ் பண்ணுறேன்னா இப்போ எனக்கு வந்து மேலே ஆரோ போட்டிருக்கா. ஸோ 1 டைம் ப்ரெஸ் பண்ணேன்னா எனக்கு ஹாஃப் லோடு, அதாவது மேலே பாதி பாத்திரம் மட்டும் இருக்கதா அர்த்தம். ஸோ கீழே இன்னொரு டைம் ப்ரெஸ் பண்ணேன்னா கீழே மட்டும் இருக்கதா மீனிங். ஸோ ரெண்டையுமே எடுத்து விட்டேன்னா எந்த ஒரு பாத்திரமுமே எதுவுமே வந்து 2 இதையும் வந்து இது எதையுமே ஆன் பண்ணலைன்னா 2 அப்பர் ரேக்கையும் க்ளீன் பண்ணும், லோயர் ரேக்கையும் க்ளீன் பண்ணும். எனர்ஜி சேவர்ன்றது நம்ம கன்சப்ஷனை கம்மி பண்ணுறதுக்காண்டி நம்ம எனர்ஜி சேவர் யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ அதுக்கு எனர்ஜி சேவர் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பவர் கன்சப்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால எனர்ஜி சேவர். அடுத்து இந்த 3 ஆப்ஷன் சொல்லியாச்சு. டிலே ஸ்டார்ட்ன்றது என்னென்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழித்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா டிலே ஸ்டார்ட் போட்டு வச்சுக்கலாம். ஆனால் நான் இது வரைக்கும் டிலே ஸ்டார்ட் யூஸ் பண்ணுறது கிடையாது. ப்ளஸ் இந்த பிளிங்க் ஆகிக்கிட்டு இருக்கா. ஸோ இப்போ பிளிங்க் ஆகிக்கிட்டு இருக்குன்னா இங்கே ப்ரோக்ராம் வந்து ரன் ஆகலைன்னு அர்த்தம். இது எப்படி ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, இப்போ ஸ்டார்ட் நான் ப்ரெஸ் பண்ண உடனே இந்த பிளிங்க் ஆகுறது அப்படியே ஸ்டாப் ஆகிடும். ஸ்டாப் ஆகி வெறும் 2 hours 2 minutes அப்படின்னு காட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களோட ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிஷ்வாஷர் வந்து மாட்ட போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன பார்க்கணுன்னா ஒரு இன்லெட்டு ஒரு அவுட்லெட்டு, அதாவது உள்ளே வர்றதுக்கு தண்ணி உள்ளே வர்றதுக்கான ஒரு சப்ளை, அதாவது உங்களுக்கு தண்ணி வர்றதுக்கான சப்ளை. இப்போ எங்களுக்கு வந்து இந்த மோட்டர் இந்த இது வழியாக சாஃப்ட்னர், இந்த சாஃப்ட்னர் மூலமாக இந்த வாட்டர் ஹார்ட்னஸை குறைக்குது. ப்ளஸ் இதுலேருந்து வாட்டர் எங்கே கலெக்ட் ஆகுதுன்னா இந்த ஸ்டோரேஜ் டேங்க்கில் கலெக்ட் ஆகி அதுக்கப்புறம் இந்த ஸ்டோரேஜ் டேங்க்லேருந்து எனக்கு எங்கே வரும் வாட்டர்னால் இந்த இன்லெட் பைப் வழியாக உள்ளே போகும். அவுட்லெட் பைப் வந்து எங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோன்னா இங்கே அவுட்லெட் பைப் வந்து அங்கே, அதாவது கிச்சனோட சிங்க்குக்கு கீழே போகிற தண்ணி வழியாக நாங்கள் அவுட்டர் இது வந்து அதாவது அவுட்லெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ எங்களுக்கு இந்த சைட் ப்ளஸ் இதில் என்னென்ன பாத்திரங்கள் வந்து அவாய்ட் பண்ணோம், அதாவது அலுமினியம், அயன், அலுமினியம் கோட்டடு, அதுக்கப்புறம் இது நான்ஸ்டிக்கு, இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பிளாஸ்டிக்கில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட், அதாவது ரொம்ப மட்டமான கம்மியான லோ குவாலிட்டி பிளாஸ்டிக்ஸை யூஸ் பண்ணக்கூடாது. ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் மைக்ரோ ஓவன்லேயே வைக்கிற அளவுக்குன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மைக்ரோ ஓவனில் என்னென்ன செய்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே அந்த இதில் கிளாஸ் வேறு எல்லாமே வந்து நீங்கள் இதில் வச்சுக்கலாம். செராமிக்கு, கிளாஸ் பிளேட்ஸு, செராமிக் பிளேட்ஸு எல்லாமே நீங்கள் இதில் வச்சுக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஒழுங்காக பாத்திரம் அடுக்கிறதுல தான் இருக்குது. எல்லாமே நீங்கள் பாத்திரம் அடுக்கிறதுல தான் இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஒழுங்காக பாத்திரம் அடுக்கலைன்னா அப்போ என்டையர் ப்ராசஸுமே நல்லா இருக்காது. அதாவது அந்த ப்ராசஸ் வந்து நல்லா இருக்காது. இன்னொன்று, நீங்கள் பாத்திரம் அடுக்கி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஃபேன் செக் பண்ணும். இந்த ஃபேனை வந்து இப்படி சுற்றி விட்டு பார்க்கணும். சுற்றி விட்டு பார்க்கையில் தட்டக்கூடாது.
லைட்டாக சுற்றி விட்டு பார்த்தா இந்த ஃபேனோடது மேலே இருக்க பிளேட்ஸ் எதையும் தட்டக்கூடாது. கீழே நம்ம ரேக்கில் வச்சுருக்கதையும் தட்டக்கூடாது. அப்படி தட்டுச்சுனால் உங்களோட ஃபுல் ப்ரோக்ராமே என்ன ஆகிடும்னா வேஸ்ட் ஆகிடும். அதாவது ஒழுங்காக வாஷ் பண்ணி வராது. நெக்ஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு இதில் வாஷ் வந்து நான் ஃபஸ்ட்டு வாங்கல எப்படி நம்ம கைட்டு தேய்க்கிற மாதிரி வருமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யும். எனக்கு தெரிஞ்சு டிஷ்வாஷரோட ஹானஸ்ட் ரிவ்யூ சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லாவே, அதாவது நம்ம வாஷ் பண்ணால் கூட அங்கங்கே திட்டுக்கள் வரும், ஆனால் டிஷ்வாஷரில் வாஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து சூப்பராக வருது. நான் வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறேன்றதை காட்டிடுறேன். இது வந்து ஃபினிஷோட பவுடரு. இந்த பிராண்டு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஃபினிஷில் ரின்ஸ் சைடு, அதாவது ஸ்பாட்லாம் இல்லாமல் நல்லா வந்து எந்த ஒரு ஸ்பாட்டும் இல்லாமல் க்ளீன் பண்ணுறதுக்கானது. ஸோ இது வந்து சால்ட்டு. ஸோ இதுதான் வந்து 1 kg ஃபஸ்ட்டு ரீஃபில் பண்ணணும், அதாவது ஃபில் பண்ணணும் உள்ளக்க. இப்போ இதில் வந்து ஒரு ஓப்பன் மாதிரி இங்கே இருக்கும். ஸோ இந்த ஓப்பன் வழியாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த கேப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் ஸ்பூன்ஸ் யூஸ் பண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டாலும் சரி. அதுக்கப்புறம் இந்த டிஷ்வாஷரோட பட்ஜெட், அதாவது எவ்வளோ வந்ததுன்னா 52,000 வந்தது. ஸோ 52,000 ப்ளஸ் சாஃப்ட்னர் வந்து ஒரு 35,000. ஸோ இதெல்லாம் சேர்த்தே வந்து கிட்டத்தட்ட நியர்பை 87 வந்துருச்சு. ஸோ 87,000 வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து உங்கள் டிஷ்வாஷர் பொறுத்த மட்டும் எப்பயுமே உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் அப்போ இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கணும். ஸோ அப்போ இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து டிஷ்வாஷரே வந்து வைக்கிற இடம் எல்லாமே நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். சைடு ஓப்பன் இப்படி கிடையாது, இந்த ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணணும், இந்த க்ளோஸ் பண்ணணும். ப்ளஸ் நீங்கள் வந்து இந்த ரேக்கை வந்து வெளியில் வச்சுட்டு அடிக்கையில் உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு, இங்கே கீழே இருக்க ஸ்டீல்லே வந்து என்ன வேஸ்ட்டுனாலும் கலெக்ட் ஆகிடும், கீழே வடியாது. இன்னொன்று, இதை இறக்கி இப்படி வந்து இறக்கிக்கலாம். ஸோ இது இதையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இப்படி இறக்கிக்கலாம். அதாவது இங்கே பெரிய பிளேட்ஸ்லாம் இங்கே வைக்கணும்னா நீங்கள் இறக்கிக்கலாம். ப்ளஸ் இதை ஏற்றிக்கலாம். அதாவது இந்த பட்டன் மூலமாக இது ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணி அட் அ டைத்தில் கீழே இறக்கிக்கலாம். ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணி மேலே ஏற்றுனீங்கன்னா ஏறிக்கிறோம். ஸோ அட்ஜஸ்டபிள் தான். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதை வந்து ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ கீழே இருக்க ரேக்கை மட்டும்தான் ரிமூவ் பண்ண முடியும். ஸோ எல்ஜி வந்து ரொம்ப ரிவ்யூ நல்லாவே இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்து சாஃப்ட்னரோட இன்ஸ்டலேஷனும் வந்தது. எல்லாத்துக்கும் வந்து சாஃப்ட்னர் வருமானா அவங்கவுங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி, வாட்டர் கண்டென்ட்க்கு தகுந்த மாதிரி, அதாவது சால்ட் கண்டென்ட் தகுந்த மாதிரி நீங்கள் சாஃப்ட்னர் யூஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு வந்து சொல்லிட்டாங்க டிடிஎஸ் லெவல் கூட இருக்கனால நாங்கள் சாஃப்ட்னர் போட்டோம். அதனால சாஃப்ட்னர் யூஸ் பண்ணுறோம். மித்தபடிக்கு எல்லாருக்கும் வருமானா வராது. ஸோ இதில் பாத்திரங்களை எப்படி வந்து லோட் பண்ணுறதுன்றது காட்டுறேன். லோட் பண்ணி வந்ததுக்கப்புறம் எவ்வளோ ஹவர்ஸ் எடுத்துக்குது, ஸோ எப்படி வந்து வாஷ் வந்து கிடைக்கிது, ரிசல்ட் எப்படி கிடைக்கிதுன்றதையும் நான் வந்து அடுத்து பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த ஒரு சிங்கில், அதாவது இங்கே எவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருக்கோ இந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் நான் வாஷ்க்கு போட போகிறேன். அதில் ஏதாவது பிளாஸ்டிக்ஸ் இருந்ததுன்னா அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம வாஷ்க்கு வந்து பிளாஸ்டிக்ஸை வந்து அவாய்ட் பண்ணிடுவோம். அலுமினியம் கோட்டடு, அதுக்கப்புறம் நான்ஸ்டிக்கு, இது எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணி, அதாவது எதெல்லாம் போடுவீங்க எதெல்லாம் போட மாட்டீங்கன்றத தெளிவாக எடுத்து வச்சுருங்க சைடில். அதுக்கப்புறம் வந்து வாஷ் வந்து பண்ணுறதுக்கு இது பண்ணலாம். இந்த மாதிரி பால் பாத்திரத்தில் ரொம்ப ஹாட் ஸ்டைன் இருந்ததுன்னா நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி கொஞ்சமாக தேய்ச்சி வச்சுருவேன். உள்ளே தேய்ச்சி வைக்கலைனாலும் ஓகே தான், வாஷ் நல்லா தான் வருது. ஆனால் எனக்கு வந்து அந்த தேய்ச்சி வச்சுருவேன். அதாவது டீ பாத்திரம், ஏதாவது டீ போட்டு அந்த பாத்திரம், அடி பிடிச்ச பாத்திரம், இதெல்லாம் வந்து லைட்டாக ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு எந்த ஒரு பவுடரோ சோப்போ வச்சு வாஷ் பண்ண தேவையில்லை. சும்மா வந்து லைட்டாக தேய்ச்சி வச்சுட்டாவே போதுமானது தான். இந்த டீ வடித்தட்டை பாருங்கள். நான் இதில் வந்து டீ போட்ட பாத்திரம், அதில் வந்து எவ்வளோ வந்து பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இதை லைட்டாக தேய்ச்சிட்டு நான் வச்சுட்டு கடைசி வாஷ் முடிச்சு வரையில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். எல்லாத்தையுமே வந்து சூப்பராக வந்து வாஷ் பண்ணிடும். 2 ரேக்குமே ஃபுல்லாக வந்து பாத்திரங்களை அடுக்கி முடிச்சிட்டேன். இந்த கிளாஸ் பாத்திரத்தையும் வைக்கிறேன்.
ஒரு கிளாஸ் பாத்திரம் வச்சுருக்கேன். இந்த பெரிய பாத்திரம் வந்து அந்த ஃபேனில் தட்டுற மாதிரி இருந்தது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அந்த பெரிய பாத்திரத்தை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப வச்சுட்டு, திரும்ப நான் வந்து ஃபேன் வந்து ஒழுங்காக சுற்றுதா அப்படின்றத, அதாவது கீழே பாத்திரமும் மேலே பாத்திரமும் டச் ஆகுதா அப்படின்றத திரும்ப ஒரு தடவை கீழே ஒரு தடவை செக் பண்ணியாச்சு. ஸோ மேலே ஒரு தடவை செக் பண்ண போகிறேன். ஸோ செக் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்மளோட அடுத்து வந்து நம்ம என்ன பவுடரோ அதை ரீஃபில் பண்ணிவிட்டு நம்ம டிஷ்வாஷரை வந்து ஓட விட ஆரம்பிச்சிடலாம். ஸோ 2 hours எடுத்துக்கிறோம். டோட்டலி 2 hours எடுக்கும். அடுத்து பவுடரை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து டிஷ்வாஷரை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ண உடனே 2 hours, ஏன்னா நான் வந்து எப்பயுமே செட் பண்ணி வச்சுருக்க டர்போ மோடு வந்து ஆன் ஆகிடுச்சு. 2 hours காட்டுது. ப்ளஸ் நான் என்ன பண்ணுறேன், எக்ஸ்ட்ரா ட்ரை எல்லாத்தையும் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு வெறும் டர்போ மட்டும் போட்டால் 1 hour ஆகும். அடுத்தது வந்து நான் ஸ்டீம் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். 25 minutes எக்ஸ்ட்ரா, ஹை டெம்பரேச்சர்னால் 27, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா டைம்னா 2 hours 2 minutes. ஸோ இப்போ வந்து அந்த பட்டன் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த ப்ராசஸ் வந்து பண்ணல பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கும்னு. ஸோ அதே மாதிரி அது பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து இந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகலைன்னு அர்த்தம். நான் ஸ்டார்ட்டுன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ண உடனே அந்த பிளிங்க் ஆகுறது ஸ்டாப் ஆகிடும். ஸோ இப்போ வந்து அங்கே உள்ள ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சைல்ட் லாக் போட்டுக்கிறேன். அதாவது ஹாஃப் ஜோனையும் எனர்ஜி சேவரையும் வந்து 2 minutes வந்து ஹோல்டு பண்ணிங்கன்னா சைல்ட் லாக் ஆகும். அதாவது குழந்தைங்க வந்து ஓப்பன் பண்ண முடியாத அளவுக்கு ஆகும். ஸோ இப்போ வந்து 2 hours முடிஞ்சு எண்டுக்கு வந்துருச்சு. ஸோ நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஸோ எப்படி இருக்குது வாஷ் அப்படின்றதுக்கு. நான் வந்து சைல்ட் லாக் போட்டனால நான் என்ன பண்ண போகிறேன், சைல்ட் லாக்கை ரிலீஸ் பண்ண போகிறேன். அதே ஹாஃப் லோடையும் எனர்ஜி சேவரையும் வந்து 2 minutes ஹோல்டு பண்ணிங்கன்னா சைல்ட் லாக் வந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ எண்டு நிற்கிறனால அது சைல்ட் லாக் ஆக மாட்டேது. ஸோ நான் ஆஃப் பண்ணி மறுபடியும் ஆன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சைல்ட் லாக்கை ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக வந்து ஓவராக அதாவது ஆவி, அதாவது ஸ்டீம் எவ்வளவு ஆவி எனக்கு ஃபீல் ஆகுது. ரொம்ப ஹீட்டாக இருக்குது. பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பாருங்கள், இந்த டிஃபன் பாக்ஸ் பாருங்கள். இப்போ நம்ம வாஷ் பண்ணியிருந்தா கூட திட்டாக இருக்கும், ஆனால் வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஸோ இந்த வாஷ் வந்து ஹானஸ்ட்டாக வந்து நல்லா இருக்குது. அதாவது டிஷ்வாஷர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லை. இந்த மாதிரி தண்ணி தேங்கியிருந்தேன்னா அப்போவே வந்து எடுத்து ஊற்றிடுங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப நேரம் தண்ணி இருந்ததுன்னா நமக்கு வந்து அந்த ஒரு ஒயிட்டாக படிகிற மாதிரி படியும் அந்த பாத்திரங்கள். இங்கே பாருங்கள், இந்த கிளாஸ் வந்து எவ்வளோ நீட்டாக க்ளீன் ஆகி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப எந்த ஒரு ஸ்பாட்டுமே இல்லை. நான் ஏற்கனவே காட்டியிருந்தேன். இது டீ பாத்திரம், அதாவது எப்படி வந்து டீ பாத்திரம் வந்து நான் தேய்ச்சி வச்சேன்ல, அந்த டீ பாத்திரம் எடுத்து காட்டுறேன் அடுத்து. ஸோ இந்த டீ பாத்திரத்தை பாருங்கள், எவ்வளவு நீட்டாக க்ளீன் பண்ணி வந்திருக்கு. நீங்கள் ஒரு தடவை ஸ்க்ரப் பண்ணி வைக்கிறது பெஸ்ட்டு. இங்கே பாருங்கள், மில்க் குக்கர் எவ்வளோ வாஷ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குன்னு. ஸோ இதோட நம்ம இந்த டிஷ்வாஷரோட ரிவ்யூவில் எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ நீங்களும் வந்து வாங்குகிற பிளான் இருந்ததுன்னா இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.